வணக்கம் அண்ட் வெல்கம் டு ராஜேஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சுவையான ஓமவல்லி பக்கோடா. இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சளியெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு ரெசிபி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மழை காலத்தில் இதை சாப்பிட்டா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியை கூட முறிக்கக்கூடிய பவர் இந்த ஓமவல்லிக்கு உண்டு. கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க இதை. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஓமவல்லி பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஓமவல்லி இலை இது நான் ஒரு 10லேருந்து 15 நம்பர் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது சளிக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருந்து. வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே இந்த இலையை சாப்பிட கொடுக்கலாம். அப்படியே சாப்பிட்டா காரமாக இருக்கும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பக்கோடா மாதிரி செஞ்சு தரலாம். இந்த மழை காலத்துக்கு இது ஒரு சூப்பரான ரெமெடி. இருமல் சளி எது இருந்தாலும் போயிடும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஓமவல்லி இலை ஒரு 10 எடுத்து வச்சுக்கலாம். நறுக்கு வச்ச பெரிய வெங்காயம் சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி ஒரு 1/2 இன்ச்சு சைஸ்க்கு எடுத்து 1 இன்ச்சு சைஸ் எடுத்து நான் துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலை மாவு 1 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக அரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, மிளகா பொடி ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க ஓமவல்லி பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் கடலை மாவு 1 கப் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 1 கப்பு. அரிசி மாவு அந்த கிறிஸ்பினஸ்க்கு கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்ச ஓமவல்லி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, துருவி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், பெருங்காயத்தூள், உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக தான் சேர்த்துக்கணும். முதல்ல எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஒட்டா பஜ்ஜி மாவு மாதிரி ஆயிரும். அளவளவாக சேர்த்து பசஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு இப்படி போட்டால் உதிர்ற மாதிரி இருக்கணும் பக்கோடாவுக்கு. போதும், இந்தளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம பக்கோடா மாவு ரெடி ஆயிடுச்சு ஓமவல்லி பக்கோடாவுக்கு. இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி காமிச்சிடுறேன் வாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய்லாம் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பக்கோடா மாவுலேருந்து ரெடி பண்ணி வச்ச பக்கோடா மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து இப்படி உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா முறுமுறுன்னு அந்த வெங்காயம்லாம் வரணும். உள்ள ஓமவல்லி பக்கோடா நல்லா வெந்துட்டுருக்கு. இதில் அந்த ஓமவல்லியோட ஸ்மெல் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட்றப்ப எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அந்த காரம் தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது. நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். இப்போ பக்கோடா ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியான ஓமவல்லி பக்கோடா ரெடி.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இன்றைக்கி நம்ம செஞ்ச ஓமவல்லி பக்கோடா உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நம்ம ஓமவல்லி இதில் அந்த மணம்தான் தெரியும். ஓமவல்லி சாப்பிட்றப்ப நம்மளை அறியாமல் அது உள்ளே போயிடும். பாருங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் மீ.